வணக்கம். நான் கஸ்தூரி மாசிலன். சொல்லப்படாத என் காதலின் முகவரி. உன்னை நேசிக்கின்றேன் என்று ஒரு நாளும் சொல்லவில்லை. நீயும் கேட்கவில்லை. ஆனால் என் மௌனத்தின் ஒவ்வொரு இடைவெளியிலும் உன் பெயர் மட்டும் ஏதோ ஒரு பழைய இசையாக ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. நீ இல்லாத இடங்களில் கூட உன்னை நினைக்க வைக்கும் சில பொருட்கள் இருக்கின்றன. ஒரு பாடல், ஒரு வாசனை, ஒரு மாலை நேரம், யாரோ பேசும் ஒரு வார்த்தை, எதுவாக இருந்தாலும் அது என்னை தெரியாமலே உன்னிடத்தில் அழைத்து செல்கின்றது. இது உன்னை அடைய துடிக்கும் காதல் அல்ல. உன் வாழ்க்கையில் எனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று கேட்கும் காதலும் அல்ல. தொலைவில் நின்றபடியே நீ சிரிப்பதை பார்த்து என் மகம் மகிழ்ந்து போகும் ஒரு விசித்திரமான அன்பு. உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு நல்லதும் எனக்கு கிடைத்த மகிழ்ச்சி போல் இருக்கும். நீ உயரும் போது எனது மனம் பொறாமைப்படாது. மாறாக இன்னும் உயர வேண்டும் என்று உனக்காக வேண்டிக் கொள்ளும். உன் வெற்றியை பார்த்து என் தோல்விகளை எண்ணுவதில்லை. உன் ஒளியை பார்த்து என் இருளை வெறுப்பதில்லை. மாறாக நீ சாதிக்க வேண்டும் என்ற ஆசை எனக்குள் ஒரு நெருப்பை ஏற்றுகின்றது. அவன் சாதிக்கின்றான், நானும் சாதிக்க வேண்டும் என்று என்னையே மீண்டும் எழுப்பிக் கொள்கின்றது. இதுதான் காதலோ? உரிமை இல்லாமல் நேசிப்பதும், கேள்வி இல்லாமல் நினைப்பதும், எதிர்பார்ப்பு இல்லாமல் காத்திருப்பதும், பொறாமை இல்லாமல் மகிழ்வதும், தொலைவில் இருந்தாலும் ஒருவரின் நலனுக்காக மனதார பிரார்த்திப்பதும். சில காதல்கள் கைகளை கோக்காமல் போகலாம். சில காதல்கள் வாழ்க்கையாக மாறாமல் போகலாம். சில காதல்கள் ஒரு வார்த்தையை கூட பரிமாறிக்கொள்ளாமல் போகலாம். ஆனால் அவை மனதுக்குள் ஒரு வாழ்நாள் முழுவதும் மறையாமல் இருக்கலாம். காதலுக்கும் வயதில்லை, தூரமில்லை, காலக்கெடுவும் இல்லை. சில காதல்கள் வாழ்க்கையில் வருவதில்லை, வாழ்க்கைக்குள் மறைந்து விடுகின்றன. அப்படித்தான் நீயும். என் வாழ்க்கையில் என்னுடையவன் ஆகாமல் போகலாம். ஆனாலும் என் நினைவுகள் என்றென்றும் என்னுடையவன், என்னுடைய அழகான உணர்வாக இருப்பாய். உன்னை பெறாத வருத்தத்தை விட உன்னை நினைக்க முடிகிறது என்ற மகிழ்ச்சியே இந்த காதலின் அழகு. சொல்லப்படவில்லை, நிறைவேறவில்லை, ஆனால் அழியவும் இல்லை. இதுவே என் மனம் மட்டும் அறிந்த அந்த தூய காதல். அன்புடன் கஸ்தூரி மாசிலன். நன்றி.